வெல்கம் டு ஜிடிஎஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான கோக்னட் மில்க். என்னடா அது கோக்னட் மில்க்குன்ட்டு காஃபி மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள். இந்த ரெசிபி நம்ம நார்மலாக கஷாயம் பிடிக்காதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கோல்டு, ஃபீவர், டயர்ட்னஸ், ஆஸ்மா பிரச்சனை இருக்கவங்க இந்த மாதிரி இருக்கும்போது சூடாக எதனா கஷாயம் குடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு கஷாயம் தான் பிடிக்காதே. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் பிடிக்கும். தேங்காய் பால், ஒரு தேங்காய் நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இல்லை ஒரு 8 மிளகு, 2 ஏலக்காய், கொஞ்சம் இஞ்சி. இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம், அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக போட்டு செஞ்சு காட்டுறேன். ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் பனங்கற்கண்டு, கருப்பட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது தண்ணியில் 1 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். இல்லை நம்ம தேங்காய் பாலை கொதிக்க வைக்க முடியாது, அதுக்காக வேண்டி நம்ம இதை போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த மிளகு, இஞ்சி, ஏலக்காவை பவுட்ரு பண்ணி தேங்காய் பாலில் சேர்த்து வச்சுருக்கேன். அந்த பாலை இதோட சேர்த்து இறக்கிட்டால் நம்ம ரெசிபி ஈஸியாக ரெடி ஆகிடும். இதை டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் அதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம ரசம் கொதிக்க வைக்கிற மாதிரி, கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் ரசத்தை இறக்கும் இல்லையா, அதே மாதிரி ஸ்டவ்வில் கொதிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதை ஸ்டவ்வில் வைக்கலாம். நல்லா நுரக்கட்டி வரும். கொஞ்சம் சூடாக குடித்தாதானே நல்லாயிருக்கும், தொண்டைக்கு எதமாக இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சு இருக்கலாம். நல்லா நுரக்கட்டி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதை இறக்கிக்கலாம். கஷாயம் பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் ஹெல்த்தியாக எதனா ஒரு ட்ரிங்க் குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல். தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நம்ம இதில் சேர்க்குற ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம உடம்புக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நியூட்ரிஷன் வேல்யூ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள். இது எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்றதை அதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.